வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம சிக்கன் சூப் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து ஸ்டைல் சூப்பு. ஆனால் வந்து நம்ம ப்ரெஷர் குக்கர்லேயே இந்த சூப்பை வந்து பண்ண போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் சூப் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துடலாம் வாங்க. இந்த சிக்கன் சூப் செய்யறதுக்கு முதல்ல நம்ம ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கிட்டு அதில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இதோடவே 2 துண்டு பட்டையும் போட்டுக்கலாம். ஒரு 1 இன்ச் அளவில் இருந்தால் போதும், 2 துண்டு எடுத்துக்கோங்க. இதோட 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். இதோட வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களால் எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். என் மிக்சியில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் பவுடராக அரைக்க முடிஞ்சுது. இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு சைடில் வச்சுட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். ப்ரெஷர் குக்கர் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் வந்து உங்கள் விருப்பப்படி நீங்கள் நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ இல்லைனா ரீஃபைண்ட் ஆயிலோ சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதோட நம்ம இந்த வாசனை பொருட்களும் சேர்த்துக்கலாம். இது கூட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கடல் பாசி, 3 கிராம்பு, 1 பட்டை துண்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய் வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வறுத்து விட்டுக்கலாம். இந்த பொருள் எல்லாமே எண்ணெயில் வந்து நல்லா பொரியணுங்க. சோம்போடைய கலர் வந்து லேசாக மாறி வரட்டும். அது வரைக்கும் வந்து நல்லா வறுத்துட்டு இதோட நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம இடித்து வச்சுருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 5 பல்லு பூண்டை வந்து தோலோடவே இடித்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தோலோடவே இந்த மாதிரி தட்டி போட்டு சேர்க்கும்போது சூப்புக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஃப்ளேவர் ஒன்று கொடுக்கும் அந்த பூண்டு. இப்போ இதில் நம்ம பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாயோட அளவு எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயில் இதையும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 2 செகண்ட் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம அடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்குறது வெங்காயம். இது வந்து ஒரு கிராமத்து ஸ்டைல் சூப்புங்கிறதுனால கட்டாயமாக நம்ம வந்து சின்ன வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயம்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்து தோல் எடுத்துகிட்டு பொடியை கட் பண்ணிவிட்டு அப்புறம் சேர்த்துருக்கேன். அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா அந்த சூப்பில் இறங்கணுன்றதுக்காக நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொதுவாகவே சின்ன வெங்காயத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த சளி இருமல் பிரச்சனையெல்லாம் வருதில்ல, அதை வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம சமையலில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த சின்ன வெங்காயத்தை சூப்பில் சேர்த்து சாப்பிடும் போது இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுமே நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டுடைய அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நல்லா இப்போது அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து இதையும் நல்லாவே வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதோட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். 2 தக்காளியை வந்து கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுமே ஒரு தடவை நல்லா இந்த தக்காளியை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளியை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகி வர அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதோடு நான் வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். எலும்போடவே எடுத்திருக்கேன். சூப்புக்கெலாம் வந்து எலும்போடவே நம்ம கறியை சேர்த்தோம் அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எசன்ஸ்லாம் நல்லா வந்து சூப்பில் இறங்கியிருக்கும். இப்போ வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து பிராய்லர் சிக்கனோ இல்லை நாட்டுக்கோழியோ உங்கள் விருப்பம் தான், எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதே மெத்தட்லேயே நீங்கள் நாட்டுக்கோழியும் வாங்கி செய்யலாம். இப்போ நம்ம கறியை வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் காரத்துக்காக நான் ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதோட நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த அந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவோட ஃப்ளேவர் தான் இந்த சூப்புக்கு ஒரு நல்ல ஒரு வாசனையை கொடுக்க போகுது. இப்போ இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கறியோட மசாலா, மிளகாய் தூள் எல்லாமே கலந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டதும் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து சேர்க்க போகிறேன். 1/2 கிலோ சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து 2.5 கப், அதாவது ஒரு 500 ml போல் தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். நம்ம சிக்கன்லேருந்தும் அந்த சாறு வெளியே வர்றதுனால நமக்கு இந்தளவுக்கு தண்ணி விட்டாலே ரொம்பவே சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்ததும் இதோட நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா நமக்கு இப்போது சிக்கனில் இறங்குற அளவுக்கு கொஞ்சமாக போட்டாலே போதும். சூப் ரெடியானதும் தேவைப்பட்டதுன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் சிக்கனுக்காக மட்டும் கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துருக்கேன்.
உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டுட்டு குக்கர் விசில் விட்டுறலாம். குக்கர்லேருந்து நல்லா அந்த ஸ்டீம் வெளியே வரும்போது குக்கர் வெயிட்டை போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக 2 விசில் வரணும். ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக லோ ஹீட்டில் வச்சுட்டு 2 விசில் வரைக்கும் விட்டுட்டிங்க அப்படின்னா கறி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து பிராய்லர் சிக்கனில் செய்கிறதுனால இதை வந்து 2 விசில் வரைக்கும் விடுறேன். ஆனால் வந்து இதே நீங்கள் நாட்டுக்கோழியில் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 4 விசிலாவது நீங்கள் விடணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். நாட்டுக்கோழி வேகிறதுக்கு டைம் எடுக்குன்றதுனால ஒரு 4 விசில் வரைக்கும் விட்டு எடுத்திங்கன்னா சரியாக இருக்குங்க. இப்போ நமக்கு 2 விசில் வந்துருச்சு. இதுவே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது அப்படியே நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் விட்டுடலாம். இப்போ நல்லா அந்த ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆயிடுச்சு. நான் வந்து குக்கர் மூடியை திறந்துடுறேன். பாருங்கள், சூப் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு வாசனை வருது. இந்த அளவுக்கு நமக்கு வந்து சூப்போட கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ இதில் நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சூப்னாலே மிளகுத்தூள் கட்டாயம் நம்ம சேர்ப்போம். இப்போ கடைசியாக இதில் நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இதோட நம்ம வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கலாங்க. இதை இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட நம்ம கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை வந்து சூப்பில் சேர்க்கறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. கொத்தமல்லி இலை சேர்த்ததும் குக்கரை கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும் சூப்பு. இப்போது நல்லா சுட சுட நமக்கு சிக்கன் சூப் வந்து ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக இந்த சூப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பனிக்காலம் இந்த மாதிரி நம்ம சூப்ஸ் வந்து டெய்லி சாயந்தரத்தில் செய்து குடிக்கிறதுனால ரொம்பவே நல்லது உடம்புக்கு. நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு சளி இருமல் தொந்தரவெல்லாம் இந்த மழைக்காலம் பனிக்காலம் வந்தாலே கண்டிப்பாக வந்துடும். அதனால் வந்து இந்த மாதிரி சூப் செய்து அவங்களுக்கும் கொஞ்சம் வெதுவெதுப்பான சூடு இருக்கும் போது கொடுத்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக செய்து கொடுங்க. நம்ம உடம்புக்கு தேவையான எதிர்ப்பு சத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப் குடிக்கிறதுனாலே நமக்கு கிடைக்கிது. அதனால் கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி சூப்பெல்லாம் அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சூப் ரெசிபி எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் என்னோட பகிர்ந்துக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமலே வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சமையல் வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களை தேடி உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். வீடியோவை முழுசாக பார்த்த உங்களுக்கு என்னுடைய நன்றி.